இதுதாங்க கற்பூரவள்ளி பிளான்ட்ஸ். இதோட யூசஸை பற்றி நம்ம பார்ப்போம். கற்பூரவள்ளின்றது நம்ம தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஈஸியான பிளான்ட்டு தாங்க. ஒரு ஸ்டெம்மை உடச்சி வச்சுட்டு நீங்கள் நட்டு வச்சிங்கனாலே அது படர்ந்து வளர்ந்து வந்துடும். ஈஸியாகவே நீங்கள் பால்கனிலையும் வளர்க்கலாம். ஒரு சின்ன பாட் இருந்தால் அதில் கூட வச்சு வளர்க்கலாம். எந்த இடத்துலையும் வளர்க்கக்கூடியது. நம்ம குழந்தைங்களுக்கு காஃபோ கோல்டோ பிடிச்சிச்சின்னா இந்த பிளான்ட்லேருந்து ஒரு இலையை கிள்ளி அதில் கொஞ்சம் கஷாயம் மாதிரி வச்சு கொடுத்தீங்கன்னா உடனே காஃபோ கோல்டோ க்யூர் ஆகும். இதுதான் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதை தவிர மற்ற எல்லா பயன்களும் இதில் இருக்குது. இது நம்ம இந்தியாவில் நிறைய கிடைக்குது. இது ஓமவல்லின்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட்டில் நீங்கள் ரசம் வைக்கலாம், சட்னி பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம். அந்த மாதிரி எந்த யூசஸ் இப்போ பிடிக்காத குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் வச்சு கொடுக்கலாம். இதில் இன்னொரு யூஸ் என்னென்னா, நம்மளுக்கு க்ரே ஹேர் அப்படிலாம் வருது இல்லைங்களா, டேண்ட்ரஃப், இதுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட்டாக இருக்குது. இதுலேருந்து ஆயில் தயாரிக்கிறாங்க. அந்த எசென்ஷியல் ஆயில்ஸ் இப்போ நிறைய அமேசானில் கூட உங்களுக்கு கிடைக்குது. இந்த பிளான்ட்ஸ் நீங்கள் வில்லேஜ் சைடில் நிறைய பார்ப்பீங்க. அப்படி அங்கே ஏதாவது உங்கள் பக்கத்தில் கிடைக்கலன்னா உங்களுக்கு பக்கத்தில் வில்லேஜில் உங்கள் ஊரில் சொந்த ஊரில் பக்கத்து வில்லேஜில் ஏதாவது இந்த பிளான்ட்ஸ் கிடச்சிச்சின்னா அங்கே போய் மொத்தமாக வாங்கிட்டு அந்த ட்ரையாக அந்த லீவ்ஸை நல்லா காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாலும் நீங்கள் காஃப் அண்ட் கோல்டு வரும்போது இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நிறைய ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்குது. நம்ம வீட்டில் முக்கியமாக வளர்க்க வேண்டிய செடியில் ஒரு செடி.